Hi, hello, welcome to Pebbles channel's viewers. தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டம் கோழி வளர்ப்புக்கு ஒரு முன்னோடியான மாவட்டமாக திகழ்ந்து வருகிறது. ஒரு ஃபார்ம் பேஸ்டு கோழி வளர்ப்பு அமைக்கணும் அப்படின்னா அதற்கான திட்ட மதிப்பீடு என்ன, அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்ன, எந்த மாதிரியான கோழி பண்ணைகளை நாம் அமைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தெரிந்து கொள்வதற்காக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அமைந்திருக்கிற ரதம் கோழி பண்ணை அப்படின்ற இடத்துல நாம் அவங்கக்கிட்டேருந்து என்னென்ன மாதிரியான வளர்ப்பு முறைகள் இருக்குது, எந்த மாதிரியான கோழி பண்ணைகளை அமைக்க முடியும், அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கோம். ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ எபிசோடு தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நாமக்கல் மாவட்டத்தில் எவ்வாறு கோழி பண்ணைகள் அமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத இந்த எபிசோடில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சார். நாமக்கல் அப்படின்னு பார்த்தனால அந்த கோழி பண்ணை அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்துகிட்டு இருக்குது. இந்த கோழி பண்ணை வந்து ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து இருக்குதுங்களா, இல்லை இப்போ 1900க்கு அப்புறம் வந்ததுங்களா இந்த கோழி பண்ணை? அதை பற்றி சொல்லுங்களேன் சார். இது வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இருந்தது, சின்ன லெவலில் இருந்தது, ஒரு 500 கோழி 1000 கோழிங்கிற லெவலில் இருந்தது. அது வந்து 1960க்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி ரைஸ் செட்டு வந்திருக்கு. லேயரில் கொஞ்சம் அட்வான்ஸ் டைப் வந்ததுனால இது வந்து பன்மடங்கு பெருசாகி இன்னைக்கு வந்து ஒரு நபர்கிட்ட ஒரு 1 லட்சம் கோழிக்கு மேலே இருக்கிற அளவுக்கு இந்த தொழில் வளர்ந்துருக்குது. சின்ன லெவலில் இருந்து வந்திருக்கு. இது 1 லட்சம் கோழிக்கு மேலே நிறைய பேர் வச்சுருக்காங்க. எல்லா ஃபார்ம் முக்கால்வாசி இருக்குது. 1 லட்சங்கிறது 5 லட்சம் வரைக்கும் இருக்குது. ஒரு நபர்கிட்ட 5 லட்சம் கோழி வரைக்கும் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க நாமக்கல்ல. இது வந்து இந்த இடத்துக்கு வந்து தட்பவெப்பநிலை வந்து ரொம்ப இது கோழிக்கு ஏற்றதாக இருக்குது. இதுக்கு வந்து தண்ணியும் வந்து இது ஏற்றதாக இருக்குது, கிளைமேட் ஏற்றதாக இருக்குது. அதனால் வந்து இது வந்து இந்த தொழில் வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்துருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களுடைய தட்பவெப்பநிலையை விட இது வந்து தண்ணியும் அந்த சூழ்நிலைகளும் அந்த தட்பவெப்பநிலை இருக்குது. இங்கே வந்து ரெயின்ஃபால் கம்மி, மழை பெய்யறது வந்து ஜென்ரலாகவே கம்மி. அதனால் வந்து இந்த கோழிக்கு வந்து ஒரு ஹியூமிடிட்டி வந்து நல்லா இருக்கு. அது கோழிக்கு ஏற்ற சூழ்நிலை வந்து இங்கே இருக்கு. சரிங்க. இப்போ இந்த கோழி பண்ணை எந்த தொழில் எடுத்தாலும் ஒரு சிறிய அளவில் பண்ணுறது இருக்கு, பெரிய அளவில் இருக்குங்க. இப்போ நாமக்கல்ல பார்த்தீங்கன்னாக்கா குடிசை மாதிரி சின்னதுலையும் பண்ணுவாங்க. இது எப்படிங்க டிஃப்ரெண்ட்? அதாவது ஒரு வகை இருக்குங்களா, அதை இத்தனை கோழி அப்படின்றது மாதிரி இருக்குங்களா? அது இல்லை சார். அது வந்து இப்போத்த லெவலில் வந்து ஒரு 50,000 கோழிக்கு மேலே வச்சு பண்ணுறவங்க தான் பண்ண முடியும். ரொம்ப சின்ன லெவலில் இது பண்ண முடியாது, தர செட்டில் பண்ண முடியாது. எல்லாமே ஹைஸ்ட் ரைஸ் பிளாட்ஃபார்ம் சொல்கிறோம். அந்த மேலே கான்கிரீட் போட்டு அதுக்கு மேலே இருக்கிற கேஜி லெவலில் தான் இது செய்ய முடியும். இதுக்கு வந்து நிதி உதவி வந்து பேங்க்கில் வந்து நல்லா ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து வெட்டினரி காலேஜ் இங்கே நாமக்கல்ல இருக்குது. அவங்க ஆமாம், கோழி வந்து ஆராய்ச்சிக்கோசரம் ரிசர்ச் வந்து அங்கே இருக்குது. அவங்களுடைய அட்வைஸ் ஃபீடு நியூட்ரிஷன்லாம் அவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஃபார்மர்ஸை வந்து கைட் பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த உணவுகள்லாம் வந்து கோழி கொடுத்துட்டு அதுக்கு உண்டான தடுப்பூசிகள் எல்லாம் போட்டுட்டு இப்போ கவர்மெண்ட் என்னென்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அது உண்டான தடுப்பூசிகளும் நாங்கள் போடுறோம். இப்போ நோய் ஆராய்ச்சி ஏதாவது டிசீஸ் ஏதாவது ப்ராப்ளம்னா கூட ஆண்டலூர் கேட்டு இங்கே பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து கவர்மெண்டோடைய ரிசர்ச் சென்டர் ஒன்று இருக்குது. அவங்களும் வந்து இங்கே நல்லா ஆராய்ச்சி பண்ணி கோழியோட பிளட் சாம்பிள்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி அவங்க நல்ல ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு அவங்க வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணுறாங்க. இப்போ கோழி பண்ணை அப்படிங்கிறதுல ஒரு பண்ணை அப்படின்னு ஆரம்பிக்கிறதுல வந்து குஞ்சிலேருந்து நீங்கள் வளர்க்க ஆரம்பிங்களா, இல்லை ஒரு மாதம் அந்த மாதிரியான? இல்லை, டே ஓல்டு சிக்ஸ்ன்னு சொல்கிறது. அது வந்து பிறந்த வந்து ஒரு நாள் குஞ்சிலேருந்து தான் நாங்கள் வளர்த்துறோம். சரிங்க. நம்மகிட்டே இருக்குது. அந்த சிக்ஸ் முதல்ல சிக்ஸ்ன்னு சொல்கிறது 1லேருந்து 8வது வாரம் வரைக்கும் சிக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த 8லேருந்து 16 வாரம் வரைக்கும் குரோயர்னு சொல்லுவோம். இந்த 16லேருந்து 78வது வாரம் 80வது வாரம் வரைக்கும் அதை லேயர்னு சொல்கிறோம். இந்த 3 ஸ்டேஜும் நமக்கு பிரித்து இதை நாங்கள் வந்து தொழில் கோழி வந்து வளர்த்துறோம். இந்த லேயர் முடிஞ்சு அதோடைய முதிர்வு ஆயிடுச்சுன்னா இந்த கோழிகளெல்லாம் வந்து கேரளாவுக்கு வந்து நாங்கள் சேல் பண்ணிவிடுவோம். சேல் பண்ணுவோம். இப்போ கோழி வளர்ப்பு அப்படிங்கிறதுல 2 வகை இருக்குது. ஒன்று வந்து இறைச்சிக்காக வளர்க்கப்படுற கோழி, முட்டைக்காக வளர்க்கப்படுற ஒரு கோழி. ஸோ நம்ம இந்த நாமக்கல்ல எந்த மாதிரியான கோழி 2மே இருக்குதுங்களா, இல்லை முட்டை மட்டும்தான்? இல்லை, இது இங்கே வந்து முட்டைக்கோழி மட்டும்தான் இங்கே இருக்குது. இது வந்து முட்டைக்கோழிக்கு உண்டான சூழ்நிலையில் தான் இங்கே வந்து ஏற்றதாக இருக்கிறதுனால முட்டைக்கோழி மட்டும்தான் இங்கே இருக்குது. பிராய்லர் கோழி கறிக்கோழிங்கிற பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கூலிங்கான கிளைமேட் வேணும், நிறைய காற்று வேணும், நல்ல ஈரப்பதம் மிக்க காற்றாக இருந்ததுனால தான் சரியாக வரும். இது வந்து திருப்பூர், பல்லடம்,
அந்த மாதிரி ஏரியாவில் தான் இது வந்து நல்லா வளர்ந்துருக்கு. அங்கே தான் இப்போ நிறையா பண்ணைகள் வந்து அங்கே தான் இருக்குது. இங்கே வந்து அதிகமாக இல்லை. இங்கே நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் முட்டைக்கோழி தான் அதிகமான ஒரு பண்ணைகள் தான் இங்கே இருக்குது. அதேமாதிரி பார்த்தோம்னாக்கா இப்போ கோழி வளர்ப்பில் வந்து தீவனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இப்போலாம் பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் வந்து சும்மாவே வந்து அது இன்ஜெக்ஷன் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த தீவனம் அப்படின்றதுல ரசாயனம் இல்லாத தீவனங்கள் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்களேன் அதை பற்றி. இல்லை, இங்கே வந்து ரசாயனம் இல்லாத தீவனங்கள் தான் வர்றோம். நவதானியங்கள் மற்றும் வந்து புண்ணாக்கு இந்த மாதிரி வந்து நல்ல ஹைஜீனிக்கான கம்பெனிலேருந்து இங்கே தரமான தீவனமாக தான் வருது. வந்து அதை வந்து நாங்கள் வந்து கோழிக்கு வந்து அதை இது பண்ணுறோம். இதில் ரசாயன கலவைகள் எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு நியூட்ரிஷன் இந்த மாதிரி இதுக்கு மட்டும்தான், அந்த விட்டமின்ஸ் மட்டும்தான் நாங்கள் ஆட் பண்ணுறோம். மெடிசனுக்காக கொடுக்குறது வந்து விட்டமின்ஸ் தான் நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து ஹார்லிக்ஸ் பூட்ஸ்லையும் இருக்கிற விட்டமின்ஸ் தான். அது விட்டமின் B12, AD3C இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. எல்லாமே வந்து நேச்சுரலான இதுதான் வந்து வருது. ஆர்கானிக் இதில் தான் வந்து எல்லாமே நேச்சுரலாக வருது. இதில் எந்த கெமிக்கல் கிடையாது, எந்த சைடு எஃபெக்ட் கிடையாது. கூண்டில் அடைப்பட்டிருந்தாலும் அதுங்களுக்கு வந்து நார்மலான நம்ம சிறுதானியம் அந்த மாதிரியான தீவனங்கள் தான் அதுக்கு வந்து கொடுக்கப்படுது. இதில் வந்து மூலப்பொருட்கள் வந்து அனலைஸ் பண்ணி இதில் வந்து ஏதாவது டாக்ஸின்ஸ் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம வெட்டனரி காலேஜில் வந்து லேப் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து வாரம் ஒருக்கா வந்து அந்த இதை வந்து அந்த ஃபீட் சாம்பிள்ஸை வந்து நாங்கள் கொடுத்து அங்கே வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணி தான் நாங்கள் கோழிக்கு கொடுக்குறோம். சரிங்க. அதனால கோழி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அது ரொம்ப உதவுது. சரிங்க. அடுத்தது பார்த்தோம்னாக்கா இந்த கோழியோட 3 ஸ்டேஜ் சொல்லியிருக்கீங்க. இதில் வந்து எந்த ஸ்டேஜ்லேருந்து அது வந்து முட்டையிட ஆரம்பிக்கும், எவ்வளோ காலம் வரைக்கும் முட்டையிட? 3வது ஸ்டேஜில் தான் அது முட்டை விடுது. 18 வாரத்தில் முட்டை ஸ்டார்ட் ஆகும். அது வந்து 80வது வாரம் வரைக்கும் முட்டை விடும். தொடர்ந்து விட்டுட்டே தான் இருக்கும். 24 மணி நேரத்துக்கு 28 மணி நேரத்துக்கு ஒரு முட்டை விடும். அதாவது ஒரு 100 கோழிக்கு 98% முட்டை அது விடும். சரிங்க. இப்போ நம்ம நாட்டுக்கோழி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தொடர்ந்து ஒரு 15 நாள் 20 நாள் விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கேப் நிறைய ஆனதுக்கு அப்புறம் தான் விடும். ஆனா இந்த கோழி வந்து உங்களுக்கு கண்டினியூவாக 18வது வாரத்துல இருந்து அந்த கோழி வந்து விட்டுட்டே இருக்கும். இது வந்து கோழி குஞ்சுகள் வந்து வெங்கடேஸ்வர ஹாச்சரிஸ்ன்னு ஒரு கம்பெனிலேருந்து தான் இங்கே முக்கால்வாசி சப்ளைக்கு வருது. சுகுணாலேருந்து வருது, சுகுணா ஹாச்சரிஸ்லேருந்தும் கொஞ்சம் கொடுக்குறாங்க. இதை வந்து அவங்க தான் வந்து இந்த தரமான குஞ்சுகளை வந்து எங்களுக்கு வந்து குஞ்சாகவே கொடுத்துறாங்க, கோழி குஞ்சுகளாகவே கொடுத்துட்றாங்க. ஒரு குஞ்சு வந்து 35 ரூபா வந்து காஸ்ட் ஆகுது. சரிங்க. ஓகே. ஒரு கோழி பண்ணை அமைக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கான அந்த கட்டமைப்பெல்லாம் எப்படி இருக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஒரு கோழி பண்ணை அமைக்கிறதுக்குன்னா ஒரு கோழிக்கு வந்து 1 சதுரடி இடைவேளை வந்து வேணும். ஓகே. 20க்கு 16 என்ற கூண்டு அளவில் 5 கோழி வளர்க்குறது தான் இந்த ஏரியாவுக்கு வந்து சூட்டபிளான ஒரு கிளைமேட்டுக்கு ஏற்ற இது வந்து இடவசதி இருக்குது. இது வந்து நபார்டில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்டோடைய இதில் பிரகாரம் 62 ஸ்கொயர் இன்ச்சஸ் வேணும்னு சொல்லி முட்டை கோழிக்கு வந்து 62 ஸ்கொயர் இன்ச்சஸ் வேணும்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி சிக்ஸு வளர்த்துறதுக்கு வந்து 33 ஸ்கொயர் இன்ச்சஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லேயருக்கு க்ரோயர் பீரியடுக்கு வந்து 58 ஸ்கொயர் இன்ச்சஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இது பிரகாரம் தான் கேஜஸ் கூண்டுகள் அமைக்கிறோம். அது பிரகாரம் தான் வந்து முட்டை வந்து உற்பத்தி செய்ய கோழி ஆரோக்கியமா இருக்கும். இட வசதி வேணும், அந்த கோழிக்கு உண்டான அதை சுத்தி வரதுக்கு உண்டான இட வசதி இருந்தால்தான் அது வந்து ஆரோக்கியமா இருக்கும். சரிங்க. இந்த முட்டையிடுதல்னு பார்க்குறப்போ இந்த நம்ம நாட்டுக்கோழி அப்படின்னாக்கா இனச்சேர்க்கைங்கிறது இதாக தனியாக இருக்கும். இப்போ நீங்கள் அந்த மாதிரி நம்ம கூண்டில் அடப்பட்டிருக்கிறதுனால அதை பற்றி சொல்லுங்களேன். அந்த இனச்சேர்க்கை இது வந்து ஒரு வெஜிடேரியன் எக் தான் சொல்கிறது. இது வந்து இந்த முட்டைகள் வந்து குஞ்சு பறிக்காது. ஓகேங்க. முக்கியமான காரணம் வந்து இது வந்து ஆண் கோழி இல்லை. நம்ம எங்களுடைய செட்டில் எல்லாருமே ஃபீமேல் கோழி தான் இருக்குது. ஆண் கோழி எங்ககிட்ட கிடையாது. ஆண் கோழி இருந்தால் தான் அதை வந்து குஞ்சு பறிக்கக்கூடிய சூழ்நிலை அந்த முட்டைகளை உருவாகும். சரிங்க. அப்போ இது வந்து ஃபுல்லாமே வந்து முட்டை இடாது, சரி குஞ்சு பறிக்காது. குஞ்சு அது வந்து முட்டை அடக்காத முட்டை இது கிடையாது. இது அதோட ஜெனடிக் கேரக்டர் இதில் கிடையாது. சரி. அதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் அந்த முட்டைகள் இதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணுறீங்க, எந்தெந்த இடங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்க? இங்கே வந்து அரசாங்கமே கொள்முதல் பண்ணிக்குதா, இல்லை நீங்கள் நேரடியாக வந்து வியாபாரிகள்கிட்ட விற்கிற ஒரு சூழ்நிலை இருக்கா? இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சத்துணவு மதிய சத்துணவு திட்டத்துக்கு வந்து முட்டை கொடுக்குறோம். ஓகே. அது ஒரு
பெருமளவில் கன்சப்ஷன் ஆகுது. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டுக்கு எல்லா ஏரியாவுக்கும் நாங்கள் கொடுக்குறோம் முட்டை. நாங்கள் எங்களுடைய சொந்த வண்டியில் கொடுக்குறோம். கேரளா ஸ்டேட்டுக்கும் வந்து ஃபுல்லாகவே வந்து நாமக்கல்லேருந்து தான் முட்டை போகுது. அது இதுதான் மேஜர் கன்சப்ஷனு. இதில் ஒரு 75% கன்சப்ஷன் இந்த மாதிரி ஆகிடுது. மீது ஒரு 25% கன்சப்ஷன் வந்து ஏற்றுமதி ஆகுது. மொத்தம் வந்து ஒரு நாளைக்கு வந்து 3 கோடி முட்டை வந்து நாமக்கல்ல ப்ரொடக்ஷன் ஆகிறதா ஒரு சமீபத்தில் ஒரு ரெக்கார்ட் புள்ளி விவரம் இருக்கு. இதில் வந்து NECCன்னு ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து நாமக்கல் மண்டலத்துக்குன்னு ஒரு NECC இருக்காரு. அதுக்கு ஒரு சேர்மேனாக இருக்காங்க. அதுக்கு எல்லா நிர்வாகிகள் எல்லாமே இருக்காங்க. இதில் தான் வந்து வாரத்தில் வந்து 3 முறை வந்து இதுக்கு வந்து விலையை நிர்ணயிக்கிறோம். எல்லா பண்ணையாளர்கள்ட்டையும் வந்து ஆலோசனை பெற்று அவங்க வந்து அந்த ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த ரேட்டுக்கு தான் வந்து நாங்கள் வந்து கேரளாவுக்கு எல்லாத்துக்கும் வந்தாங்க சப்ளை கொடுக்குறோம். உலக நாடுகளுக்கு இது மாநிலங்களுக்கும் அதர் கண்ட்ரீஸ்க்கும் இதுலேருந்து கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொழில் துறைகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ சாதாரண ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும் இல்லை பெரிய ஃபேக்ட்ரி ஆகட்டும் டெக்னாலஜி மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் ஆரம்பித்த அந்த ஆரம்ப காலகட்டங்களுக்கும் இப்போ இருக்கிற என்னென்ன டெக்னாலஜிஸ்லாம் நிறைய இம்ப்ரூவ் ஆகிருக்கு. இந்த பண்ணை அமைத்தல் மேனுவலாக முட்டையை கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதேமாரி மேனுவலாக எடுக்கிறது ஸோ கிளீனிங் இதுக்கெல்லாம் ஏதாவது மிஷினரிஸ் இல்லை. இப்போ வந்து மாநிலத்தில் ஒவ்வொரு சில இடத்துல அண்டை மாநிலத்திலலாம் போட்டிருக்காங்க. வந்து இப்போ வந்து ஜெர்மன் டெக்னாலஜிலாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து அதோடைய முட்டை வந்து தானாகவே வந்து நம்ம ட்ரேல அடுக்கி கொடுக்குற அளவுக்கு இப்போ டெக்னாலஜி வந்துருக்கு. நாங்களும் அதை வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபியூச்சரில் வந்து அதை நாங்கள் போடலான்னு ஒரு அபிப்பிராயத்தில் இருக்கிறோம். இப்போ வந்து உங்களோட பண்ணை ஒரு பண்ணை அப்படின்னாலே வந்து அவங்களுக்கு இந்த மேன் பவர். ஸோ எத்தனை பேருக்கு அதனால ஒரு வேலை வாய்ப்பு? ஒரு நாமக்கல்ல ஒரு கோழி பண்ணை இருக்குது, ஒரு முட்டை கோழி பண்ணை. ஸோ அதுக்கு இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்குது அப்படின்னா எவ்வளோ பேருக்கு சார் இதனால 1 லட்சம் கோழிக்கு 30 பேர் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஓகேங்க. ஒரு சாதாரணமாக டெய்லி இதில் வந்து முட்டை வந்து ஏற்றுமதி பண்ணுற செக்ஷனுக்கு இந்த மாதிரி வந்து பல செக்ஷன்லாம் இருக்குது. இதுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து இங்கே நல்ல வேலைவாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம். இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். தொழிலில் இது வந்து விவசாயம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற தொழில் இது இடம் இது. இதில் வந்து கோழி பண்ணைங்கிறது வந்து நல்ல பெண்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்குது. இங்கே கூலி தொழிலாளர்கள் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு வந்து 360 நாளும் நாங்கள் வேலை கொடுக்குறதுனால அவங்களுக்கு வந்து அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை நல்லா ஆரோக்கியமாக நல்லா இருக்கிறதுக்கு. அடுத்து பார்த்தோம்னாக்கா இந்த கோழியில் வந்து கழிவுகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதை பற்றின அதாவது அதை வந்து மற்ற இதுக்கு ஏதாவது மறுசுழற்சி பண்ணுறீங்களா இல்லை வேற எதுக்காவது யூஸ் பண்ணுறாங்களா? இது வந்து மறுசுழற்சி பண்ணுறதுக்குன்னு வந்து இப்போ வந்து ஒரு சில ஃபேக்ட்ரிஸ் வந்து இங்கே வந்திருக்கு. இதிலிருந்து எங்களுடைய கோழி எருவுகளை சேகரிச்சுட்டு அவங்க அதை வந்து பயோகேஸாக மாற்றுறாங்க. மாற்றி வந்து 2 மெகாவாட் மின்சாரம் வந்து தயாரிக்கிற அளவுக்கு இங்கே வந்து பெரிய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. பெரிய நிறுவனம் வந்து அதை வந்து எடுத்து எங்களுடைய கோழிகள் இருக்க கழிவுகளை எடுத்து அவங்க வந்து சுத்திகரித்து அதை வந்து பயோகேஸாக மாற்றி அதை டீசல் ரன் பண்ணி ஜெனரேட்டர்ஸ் ரன் பண்ணி அதை வந்து ஒரு நல்ல மரபுசாரா எரிசக்தி துறை மூலயமா அவங்க வந்து செய்கிறாங்க. இது நல்லா சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து நல்ல வந்து ட்ரையான எருவு கோழி வந்து இது வந்து ரப்பர் தோட்டத்துக்கு ரொம்ப ஒரு எருவாக இது பயன்படுது. இது வந்து கேரளாவில் தான் இது முக்கியமான அழிவு வந்து இந்த எருவு வந்து கேரளா தான் அழியுது. இது வந்து ஒரு இந்த நவம்பர் டிசம்பர் ஜனவரி இந்த மாதிரி மாதத்தில் வந்து ரப்பர் ட்ரீக்கு வந்து இந்த எரு போடுவாங்க, உரமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இதனால் வந்து இது வந்து வருஷத்தில் வந்து அந்த 4 மாதமும் ரொம்ப எரு தேவைகள் வரும். கேரளாவிலேருந்து வியாபாரிகள் வந்து இங்கே ஏதோ கொள்முதல் பண்ணிட்டு போகிறாங்க. இதுவரைக்கும் நாம் இந்த வீடியோவில் எவ்வாறு ஒரு கோழி வளர்ப்பு பண்ணை முறையில் அமைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் இதுக்கு தேவையான உபகரணங்கள் இதெல்லாம் எங்கே கிடைக்குது நாமக்கல்ல அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.